ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிமெண்ட் லோரி வந்துருக்குது. இது நாங்கள் தான் இறக்கணும். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிகிட்ருக்கு, அதனால் வெயிட்டிங். இது ஃபுல்லாக வந்து இந்த பூசுகிற சிமெண்ட்டு, கல் கட்டுறதுக்கு சிமெண்ட்டு, டைல்ஸ் பதிக்கிற சிமெண்ட்டு எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 பேலட் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியக்காரண்ண தமிழால் தான் வண்டி டிரைவரு. இங்கே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தமிழால் அதிக பேர் டிரைவராக இருப்பாங்க. நம்ம ஆளுங்க தான் வண்டி ஓட்டுறல இது என்ன கில்லியாச்சு.